வெல்கம் பேக் விவர்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து வேல்ஃபுல் டாப் லோட் வாஷிங் மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து கஸ்டமர் வந்து அவுட் சைடில் வந்து தண்ணி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நம்ம என்னன்னு சொல்லி விசிட் பண்ணி பார்த்தப்ப தான் நம்மளுக்கு தெரிஞ்சு. அதாவது வந்து பேக் டோர் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தப்ப தெரிஞ்சு அதில் வந்து கீழே வந்து வாட்டர் லீக்கேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. அதாவது வந்து இந்த எந்த காரணத்தினால வந்து இது தண்ணி அவுட்புட்டில் போக மாட்டேங்குது பார்த்தீங்கன்னா வந்து கியர் பாக்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கு. அந்த இடத்துல ட்ராப்ஸ் இருக்கிறது உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் தண்ணி உங்களுக்கு ஸ்டோரேஜில் நின்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து ட்ரை ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கியர் பாக்ஸ்லேருந்து தண்ணி வந்து இந்த ட்ரெயின் மோட்டர் மேலே தெரிக்கிறதுனால அந்த ட்ரெயின் மோட்டர் வந்து போயிருக்கிறதுனால இந்த ட்ரெயின் மோட்டர் இப்போ நாட் ஒர்க்கிங்கில் இருக்கு. போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பவர் சப்ளை எல்லாம் நீட்டாகவே வந்துகிட்டு இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ட்ரெயின் மோட்டர் மட்டும் தான் ஒர்க்கிங் இல்லை. இது பார்த்தீங்கன்னா வந்து எதனால இந்த வாட்டர் லீக்கேஜ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து மேலே இருக்க ஆயில் சீல் வந்து ஓவர்லோடு தண்ணி, அதாவது வந்து துணி போட்டிருந்தீங்கன்னா அது வந்து ஓவர் ப்ரெஷராக இருக்கிறதுனால ஆயில் சீல் வந்து கேப் விழுந்துரும். அதனால பார்த்தீங்கன்னா வந்து பேரிங் மேலே தண்ணி விழுந்து பேரிங் வந்து ரஸ்ட் அடிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ராப்ளம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, லைக் பண்ணி ஷேர் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.